ஹாய் எவ்ரிவன், வணக்கம். நம்மளோட இன்னைக்கான ஷார்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் காய்ச்சிருக்க இந்த பேர்டை சில்லி, அதாவது சீனி மிளகா அப்படிங்கிறத வந்து இன்றைக்கி பறிக்க போகிறோம். ஸோ அந்த வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. இதை பறிச்சுக்கிட்டே இருக்க கேப்பில் இந்த மிளகா பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த மிளகா வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கிற டாப் 10 ஹாட்டஸ்ட் சில்லியில் இந்த மிளகாயும் ஒன்று. அது மட்டும் இல்லைங்க, இதில் நிறையவே ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. என்னென்ன அப்படின்னு கேட்குறீங்களா? இது வந்து நம்மளோட பிளட் ப்ரெஷரை ரெடியூஸ் பண்ண உதவுது, அதுக்கப்புறம் கொலஸ்ட்ராலை ரெடியூஸ் பண்ண உதவுது. அது மட்டும் இல்லைங்க, நம்மளோட டைஜஷனை இம்ப்ரூவ் பண்ணவும் இது வந்து உதவுது. அது கூடவே சேர்த்து இதில் நிறையவே ப்ரோட்டீன், கால்சியம், விட்டமின் இந்த மாதிரி நிறையவே விஷயங்கள் இருக்குது. ஸோ ரொம்பவே ஹெல்த் பெனிஃபிட்ஸ் உள்ள இந்த மிளகாயை நீங்கள் எங்கேயாச்சும் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லை, இந்த மிளகாய் யூஸ் பண்ணி ஊறுகாய் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேனலில் ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அதையும் செக் அவுட் பண்ணி பாருங்கள். ஒரே ஒரு பழுத்த மிளகாய் தான் கிடச்சிது. அதில் விதை போட்டு முளைச்ச செடி தான் இந்த செடி. ஸோ கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கும் இந்த மாதிரி விதை கிடச்சிது அப்படின்னா போட்டு நீங்களும் உங்கள் வீட்டில் வளர்த்து அதோட பர்ஸ்டிங்கான காரத்தை அடிக்கடி என்ஜாய் பண்ணுங்கள். தேங்க்யூ.